நாங்கள் இந்த வீசிங் தொந்தரவில் 10-20 வருஷமாக ரொம்ப கஷ்டப்பட்டுருந்தேன். நிறைய இங்கிலீஷ் மருந்து சாப்பிட்டேன், எனக்கு ஒன்றும் குணம் தெரியல. இந்த ஆர்ஜேஆர் மருத்துவமனையில் இந்த மருந்து மூலிகை மருந்து சாப்பிட்டு எனக்கு குணமாக இருக்குது. அதனால் ஆஸ்பத்திரிக்கும் டாக்டருக்கும் ரொம்ப நன்றி சொல்கிறேன், கடமைப்பட்டிருக்கேன். ரொம்ப நன்றி. தமிழ்நாடு, ஆந்திரா, தெலுங்கானா, கர்நாடகா, புதுச்சேரி, மகாராஷ்டிரா என 6 மாநிலங்களில் 102க்கும் அதிகமான கிளைகள். தமிழ்நாட்டில் மொத்தம் 38 கிளைகள். ஆர்ஜேஆர் ஹெர்பல் ஹாஸ்பிட்டல் 5 தலைமுறைகளின் நம்பிக்கை, அடுத்த தலைமுறைக்கும் நம்பிக்கை.